ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் ஜூஜு அண்ட் பாரு. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சிக்கன் புகாரி ரைஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான். ஸோ இதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த டிஷ் பேசிக்கலி அண்ட் அரேபியன் டிஷ். இது எப்படி குக் பண்ணுறதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆயில் வித் பட்டர் வந்து அரேபியன் டிஷ்ஷஸில் யூஸ் பண்ணுற ஒரு காம்பினேஷன். எப்படி நம்ம இந்தியன் குக்கிங்கில் ஆயில் வித் கீ யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி. ஸோ பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். ஸோ பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஹோல் பிளாக் பெப்பர், அப்புறம் கொஞ்சம் ரைசன்ஸ். என்கிட்ட பிளாக் ரைசன்ஸ் இல்லாதனால நான் இதை ஆட் பண்ணேன். உங்கள்கிட்ட பிளாக் ரைசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்க்கு இன்னும் நல்லா ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுக்கப்புறம் 1 பிக் ஆனியன் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு ட்ரை லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரை லெமன் அரேபியன் டிஷ்ஷஸில் யூஸ் பண்ணுற ஒரு மெயினான இன்க்ரீடியன்ட். ஸோ இது நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். ஆனியன் ரொம்ப டீப் ஃப்ரை ஆகணும்னு தேவையில்லை. இதுக்கப்புறம் கேரட் 1 கேரட் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஜூலியன்ஸாக கட் பண்ணிக்கோங்க கேரட். இது நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து டொமேட்டோ பியூரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 டொமேட்டோ வந்து ஜூஸ் பண்ணி தான் எடுத்தேன். உங்கள்கிட்ட டொமேட்டோ பியூரி இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் அரேபியன் ஸ்பைஸ் மிக்ஸ் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ரைஸ் குக் பண்ணுறதுக்காக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்தேன். ஸோ ரைஸ் இஸ்டு வாட்டர் வந்து 1:1.5 ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. ஸோ வாட்டர்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு சிக்கன் ஸ்டாக் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட்லாம் பார்த்துட்டு லிட் போட்டு வாட்டர் பாயில் ஆக விட்டுறலாம். ஸோ நான் இங்கே சவுதி அரேபியா வந்ததுலேருந்து எனக்கு அரேபியன் டிஷ்ஷஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதோடய ஃப்ளேவர், அரோமா எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதான் நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணி பார்த்தேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வாட்டர் நல்லா பாயில் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 1 hour சோக் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சோக் பண்ணி வச்சுட்டு ஆட் பண்ணும்போது ரைஸ் நல்லா குக் ஆகி வரும். குக்கிங் டைம் ரெடியூஸ் ஆகும். ஸோ ரைஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரைஸ் குக் பண்ண விட்டுறலாம். ஸோ சிம்மரில் ஒரு 5 to 7 minutes வச்சிடுங்க. ஸோ ரைஸ் குக்கார் கேப்பில் சிக்கன் பேன் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிக்கிறேன். நான் 1/2 kg சிக்கனில் 3 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டேபிள் ஸ்பூன் டர்மரிக் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அரேபியன் ஸ்பைஸ் மிக்ஸ், 200 கிராம் கர்ட், 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1/2 லெமன் ஸ்க்வீஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தேவையான அளவு சால்ட் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி 30 minutes ரெஸ்ட் பண்ண விட்டுருந்தேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு குக் பண்ணும்போது சிக்கன் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். யூஸ்வலி புகாரி ரைஸ்க்கு வந்து கிரில் பண்ணி சாப்பிடுவாங்க சிக்கன். நான் இந்த வாட்டி பேன் ஃப்ரை தான் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கிரில் பண்ணி சாப்பிடுங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த சைடு வந்து ரைஸ் வந்து நல்லா ஹாஃப் குக் ஆகிடுச்சு. ரைஸ் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ரைஸ்லாம் உடஞ்சிரும். இந்த மாதிரி லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தம்முக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு தோசை தவா எடுத்து ஹீட் பண்ண விட்டுட்டேன். ஸோ அந்த சைட் சிக்கன் வந்து 2 சைட் ஃப்ளிப் பண்ணி போட்டுட்டேன். சிக்கன் ஆல்மோஸ்ட் ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ நான் தம் எப்படி போடுவேன்னா, இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணி நல்லா டைட்டாக ரேப் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால ஹீட், ஹேர் எதுவும் எஸ்கேப் ஆகாமல் ரைஸ் நல்லா குக் ஆகி வரும். ஸோ இதை வந்து தோசை தவாவில் வச்சு ஒரு 5 to 10 minutes வந்து சிம்மரில் வச்சு எடுப்பேன். ஸோ இந்த சைடு வந்து சிக்கன் வந்து 2 சைடு நல்லா ஃப்ளிப் பண்ணி போட்டுட்டு நல்லாவே வந்து சிக்கன் ஃப்ரை ஆகிடுச்சு. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. புகாரி ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. ரைத்தாக்கு வந்துட்டு கர்ட், ஆனியன், குக்கும்பர், சில்லி, சால்ட் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டேன். எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறேன். பை கைஸ்.